வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த பிளேஸை பற்றி பார்க்க போகிறோன்னா ரொம்பவே ஒரு அண்டர்ரேட்டடான பிளேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன பிளேஸ்னு பார்த்தீங்கன்னா குற்றாலம் பக்கத்தில் இருக்க ஒரு 28 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு கும்பாரத்தி வாட்டர் ஃபால்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் குற்றாலம் போய்ட்டு இது பார்க்காம வந்துடுறீங்க. ஸோ இது கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஒரு 50 ருபீஸ் என்ட்ரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே கொஞ்சம் தூரம் ட்ரிக் பண்ணி போயிட்டு அங்கே நாங்கள் பார்த்த பிளேஸ் தான் இந்த கும்பாரத்தி வாட்டர் ஃபால்ஸு. அங்கே தண்ணியோட ஃப்ளோ பாருங்கள், அது கொட்டுற இதுவை பாருங்கள் எப்படி கொட்டுது பாருங்கள். அதே மாதிரி குளிக்கிற இடம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்விம்மு அது இதுன்னு பண்ணவும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு மகாராஷ்டிராவில் இருக்க தேவ்குண்ட் வாட்டர் ஃபால்ஸ் ஃபீல் இந்த கும்பாவரத்தி வாட்டர் ஃபால்ஸ் வந்து எங்களுக்கு கொடுத்துச்சு. ஸோ போகிற வழியும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. மணலார் வாட்டர் ஃபால்ஸு அது இதுன்ட்டு தண்ணி வாட்டர் கிராசிங் அது இதுன்னு சூப்பராக இருந்துச்சு. இது எங்கே இருக்குன்னு பார்த்திங்கன்னா அச்சன் கோயிலில் தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து அச்சன் கோயில் ஐயப்பன் கோயில் வந்து இங்கே ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஸோ அச்சன் கோயில் ஐயப்பன் கோயிலையும் அப்படியே வர வெளில பார்த்துட்டு வர மறந்துடாதீங்க. ஸோ அதே மாதிரி வந்து இன்னொரு நாள் இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே இருக்க பாலருவி வாட்டர் ஃபால்ஸையும் பார்த்துட்டு வாங்க, கேரளாவில் இருக்குது.